Saranya has asked me this question. குழந்தை 3 மாச குழந்தை அப்பப்ப கொஞ்சம் காஃப் பண்றாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை காஃப் பண்றாங்க. நார்மலான்னு கேட்டிருக்காங்க. லெட் மீ ரீஅஷ்யூர் யூ சரண்யா, திஸ் இஸ் நார்மல். காஃப் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். நம்ம பெரியவங்க எப்படி அப்பப்போ கொஞ்சம் எச்சில் எல்லாம் வருது காஃப் பண்ணி கிளியர் பண்றோமோ அதே மாதிரி குழந்தைங்க எச்சிலோ இல்ல மில்கோ இல்ல ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருந்தாலும் காஃப் பண்ணி அவங்க ஏர்வேவை ப்ரொடெக்ட் பண்ணி கிளியர் பண்ணிப்பாங்க. திஸ் இஸ் அப்சல்யூட்லி நார்மல். When you need to be worried is when your child is having persistent cough, நிறைய மூச்சு திணறல் இருக்கு, இல்ல வீசிங் இருக்கு, இல்ல ஃபீவர் இருக்கு அப்படின்னா உங்க பீடியாட்ரிஷியனை பாருங்க. For more such content, hit the follow button and tag or share any parent who might need this information. Bye.